அனைவருக்கும் வணக்கம். நான் நந்தினி ராஜ்குமார். வெல்கம் பேக் டு லைஃப் ஆஃப் நந்து. இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்ம ஒரு அன்பாக்சிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். இது வந்து நம்ம சேனல் 1000 சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ணதுக்காக என்னோடய சிஸ்டர் வந்து சர்ப்ரைஸாக வாங்கி கொடுத்த கிஃப்ட் தான் அது. அதுவும் நம்ம சேனலுக்காக நான் வந்து வீடியோ எடுக்கிறதுக்காக யூஸ்ஃபுல்லாக இருக்கிறதுக்காக வாங்கி கொடுத்துருக்கா. என்கிட்ட வந்து யூடியூப்காக எந்த ஒரு எக்யூப்மெண்ட்ஸுமே கிடையாது. இந்த ஒரு ஸ்டாண்ட் மட்டும்தான் நான் இவ்வளோ நாளாக யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். இது பார்த்திங்கன்னா மீஷோவில் வாங்கினது. என்கிட்ட வேறு மைக்கோ லைட்டோ எதுவுமே கிடையாது. லைஃப் ஆஃப் நந்து சேனலில் பார்த்த வீடியோஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா என்கிட்ட அந்த ஒரு ஸ்டாண்டை மட்டும்தான் வச்சு எடுத்திருக்கேன். என்கிட்ட மைக்கோ எதுக்குமே நான் வந்து இன்வெஸ்ட் பண்ணவே கிடையாது. இப்போ நம்ம இதுக்குள்ளே என்ன இருக்குதுன்னு சொல்லி ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னா மீஷோவில் தான் ஆர்டர் பண்ணி வாங்கினது. இது வந்து ஸ்டாண்டு. இது பார்த்தீங்கன்னா ரிங் லைட்டு. இது கூட அட்டாச்மெண்ட்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. இந்த ரிங் லைட்டில் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து ஸ்விட்ச் கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து ஆன் ஆஃப் பட்டன் இருக்குது. அதே மாதிரி பிரைட்னஸை வந்து இங்கே மைனஸ் பண்ணிக்கலாம், இங்கே ப்ளஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி ஆப்ஷன்ஸ்லாம் அதில் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இதுக்கு ப்ளக்கு பார்த்திங்கன்னா நம்மள வந்து மொபைல் சார்ஜர் இருக்கும் இல்லையா, அதோட ப்ளக்கில் வந்து கனெக்ட் பண்ணிக்கிற மாதிரி இருக்குது. இப்போ இதை நான் பவர் பேங்க்கில் கனெக்ட் பண்ணி காட்டுறேன் உங்களுக்கு. பவர் பேங்க்கில் கனெக்ட் பண்ண உடனே பார்த்திங்கன்னா இந்த இடத்துல வந்து லைட் ப்ளூ கலரில் எரியுது. இப்போ வந்து ஆன் பண்ணி பார்க்கலாம். இதிலேயே பார்த்திங்கன்னா நம்ம வந்து இந்த பிரைட்னஸ் வந்து கம்மி பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கம்மி பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் இது இல்லாமல் பிரைட்னஸ் இன்னும் கூட அதிகமாக கூட நம்ம ஆக்கிக்கலாம். அதே மாதிரி கலர்ஸ் வந்து சேஞ்ச் ஆகும். 3 கலர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த ரிங் லைட்டை ஆஃப் பண்ணிடலாம். அதே மாதிரி இந்த ரிங் லைட்டுக்குள்ளே பார்த்திங்கன்னா நம்ம வந்து இந்த மொபைல் ஹோல்டரை வந்து ஹோல்ட் பண்ணிக்கிற மாதிரி ஒரு ஆக்சசரிஸ் வந்து ஒன்று கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி ஹோல்ட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இதை பார்த்திங்கன்னா நம்ம இந்த மாதிரி எப்படி வேணாலும் நம்ம இதை ஸ்ட்ரெச் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இந்த ஸ்டாண்டு பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா வெயிட்டாக இருக்குது. இந்த ப்ரைஸ்க்கு வந்து இந்த குவாலிட்டி ஓகே தான். இந்த இடத்துல வந்து நம்ம ரிங் லைட்டை வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இந்த ஸ்டாண்டோட ஹைட்டையும் வந்து நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த ஸ்டாண்டு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் கீழே இழுத்தீங்க அப்படின்னா இந்த இடம் வந்து எக்ஸ்பேண்ட் ஆகும். உங்களுக்கு காட்டுறேன் எந்த அளவுக்கு வந்து ஹைட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லி. கிட்டத்தட்ட 6 ஃபீட் வரைக்கும் இதை நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இங்கே பார்த்திங்கன்னா இங்கே வந்து ரிங் லைட் செட் பண்ணியிருக்கேன். இது வந்து அந்த மொபைல் ஹோல்டர். ரிங் லைட் ஆன் பண்ணி பார்க்கலாம். கலர்ஸ் வந்து இதில் சேஞ்ச் ஆகும். ப்ளூ மாதிரி, ஒரு மாதிரி எல்லோ டோன், அப்புறம் வந்து நார்மல் அந்த வார்ம் டோனில் இருக்குது. இதை கலரை வந்து நீங்கள் ரெடியூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி பிரைட்னஸை வந்து இன்னும் கூட ஆக்கிக்கலாம். லைட்டை ஆஃப் பண்ணிவிட்டு காட்டுறேருங்க. இதுக்கப்புறம் நம்ம லைஃப் ஆஃப் நந்து சேனலில் வர எல்லா வீடியோஸுமே இந்த ரிங் லைட்டை யூஸ் பண்ணி எடுக்கலாம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 850 ஏதோ போட்டிருந்துச்சு. அதில் வந்து டிஸ்கவுண்ட் போக 770 வந்துச்சு. உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா லிங்க் வேணால் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதோட லைக் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்க. உங்களை இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.